வணக்கம் நேர்களே. எங்க ஏரியால காலையிலேருந்து ஒரே மழை. என் பையன் கேட்டான், அப்பா மழைன்னு எப்படி இப்ப பேர் வந்துச்சுன்னு எனக்கு தெரியல. என் நண்பர்கிட்ட வந்து தொலைபேசியில தொடர்பு கொண்டு கேட்டேன். அவர் ஒரு கவிஞர். அவர் சொன்னாரு, எனக்கும் தெரியலங்க. ஆனா இந்த உலகில் 4ல் 1 பங்கு தான் நிலம். மிச்சம் எல்லாமே நீர், உப்பு நீர். அதனால நிலத்துல எந்த உயிரும் வாழ முடியாது. அதனால இந்த மண்ணும் மனிதர்களும் விண்ணோக்கி அழைத்ததால் வந்தது மழை அப்படின்னு கவித்துவமா இருந்துட்டு போட்டுமே. மண்ணும் மனிதர்களும் மாவாயிடுச்சு, நம்ம அழைத்ததால் மா கூட்டல் அழை மழை ஆயிடுச்சு அப்படின்னு அவர் இருந்து போட்டுமே அப்படின்னு சொன்னாரு. உண்மையான்னு தெரியல, ஆனா கேட்கறதுக்கு ரொம்ப கவித்துவமா இருந்தது. தமிழ் அறிவோம், தமிழ் ஆர்வலன்.